ஹாய் கைஸ், நேற்று போட்ட வீடியோவில் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு, ரேணுல் ஃப்ளோ ஒன்ட்டா படிக்க சொல்லி அடிச்சிடுவேடா. நான் படிக்காத ஒன்ட்டாப்பாடா, வாடா பார்த்துக்கலாம். நீலாம் வாய் பேச்சு தான்டா, நீ எதுக்கு மேலே ஆக்கியாக மாட்டேறா. ஆமாம், மறந்துட்டேன், உனக்கு முதல் டெசர்ட்டிக்கில் ஒன்ட்டா படிக்க தெரியுமா? நான் அடிக்கிறது ஒன்ட்டாப்பாடா, பாடுறா இப்போ எப்படி விழுந்துச்சு. தம்பி, ஃப்ளூக்கில் ஹெட்ஷாட் அடிச்சுட்டு என்ன படம் போடுறியாப்பா? ஆனால் உனக்கு மண்டையில் இருக்கேன். இர்ரா பாரா போடா தக்காளி நோபே. நீயும் பிளேயர் தான்டா, ஒத்துக்கிட்டேன். சரி, அடுத்த ரவுண்ட் அடி பார்க்கலாம். இப்போ பாரு, அவருக்கு தலையில் அடிக்க போகிறேன். அப்புறம் போடா டேய். எப்படி அண்ணனோட பவரு? இல்லை, அந்த பவர் எங்கே இருக்குன்னு சொல்லுப்பா, நானும் 2 கிலோ வாங்கிக்கிறேன். கடிச்சோக்கெல்லாம் ஒன்று சொல்ல வேணாண்டா. கைஸ், அடுத்த சேலஞ்ச் கமெண்ட் பண்ணுங்க கைஸ், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.